அந்த இருக்கு அதோட அம்மா குட்டி நாய் சண்டை. இப்போ 2 அம்மா. நெக்ஸ்ட் அங்கே பைக்கார வச்சு காருக்காரு 2 அம்மாவுக்கு ஏற்றி போது அங்கே குட்டினா ஓடுது. ப்ரௌன் சின்னக்கா இது எல்லாமே குளிருக்கு நிற்குது. காற்று முன்னாடி மேலே ஷெல்டரு கீழே இறங்கினேன். அதை முடிச்சு விட்டோம். ஒரு மேலே குருவிலாம் நிலா தெரியுதா? ஒன்று மட்டும் அவங்க அம்மா மாதிரியே பிறந்துருக்கு. இந்த டிஃப்ரெண்ட் கலர் அங்கே பாருங்க ஒரு அம்மா இருங்க. இன்னும் கொஞ்சம் பண்ணி காமிக்கலாம் பார்த்தா கால் நடுங்குது. சரிங்க எதுக்கும் உட்காந்து